இந்து சமய அறநிலைத்துறை ஆட்சித்துறையின் கீழ் பரிந்துரைக்கப்பட்ட வண்ணம் இன்றைய தினத்திலே வருண யாகங்கள் சிறப்பாக செய்வதற்கு ஏற்பாடுகள் அனைத்தும் செய்யப்பட்டு மழை வேண்டி உலக உயிர்கள் அனைத்தும் நலமுடன் வாழ வேண்டியும் இன்னல்கள் நீங்குவதன் பொருட்டும் வெப்பங்கள் தனிமையாக இருப்பதை பொருட்டும் மழை வேண்டி இன்றைய நாளிலே மிகவும் சிறப்பான முறையில் ஜப ஹோமங்கள் செய்து வருணனுக்கும் முருகப்பெருமானுக்கும் பிரார்த்தனையாக நேர்ந்த வண்ணம் இன்று மதிய வேளையிலே முருகப்பெருமானுக்கு அனைத்து கலசங்களையும் முருகனுக்கு அபிஷேகம் செய்யும் பொருட்டு இன்று சிறப்பாக பூஜைகள் நடந்து கொண்டிருக்கின்றன.